நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய MyV3ADS பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஷ்காஃப் இருமல் மருந்து. இந்த இருமல் மருந்தில் என்னென்ன பொருட்கள் கலந்துருக்காங்க, இதனால் கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த உஷ்காஃப் அல்லது இந்த இருமல் மருந்து பார்த்திங்கன்னா நம்முடைய MyV3ADS மார்க்கெட்டிங்கில் உள்ள எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இதில் என்னென்ன கலந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி, நெல்லிக்காய், ஆடாதோடை, அதிமதுரம், மிளகு, இந்த விஷயங்கள்லாம் கலந்துருக்காங்க. இதில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது ஒவ்வொரு பொருட்கள்லையும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இதில் முதலாவது கலந்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி. இது ஆஸ்துமா, இருமல் மற்றும் தொண்டை வலி இப்படிப்பட்ட விஷயங்களை சரி பண்ணுறதுக்கு மிக அற்புதமான சக்தி கொண்ட ஒரு மூலிகை. இதில் தொண்டை கட்டு, இந்த கவக்கட்டு, சுவாச தொற்று இப்படிப்பட்ட பல நோய்களுக்கு இந்த துளசி மிக அற்புதமான நிவாரணம் கொடுக்குற மருந்தாக இருக்குது. ஜலதோஷ எதிர்த்து போராடுகிற தன்மை, அதே மாதிரி ஆன்டி மைக்ரோபியல், அலர்ஜி இப்படிப்பட்ட விஷயங்களை நீக்கிற தன்மை இந்த துளசிக்கு அற்புதமாக இருக்குது. அது மாதிரி மூக்கில் வரக்கூடியதான இந்த சளி, ஜவ்வு வீக்கம் இப்படிப்பட்ட விஷயங்களை தடுக்குது. இருமலிலிருந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை இந்த துளசி. இதையும் நம்ம அந்த உஷ்காஃபில் கலந்துருக்காங்க. அடுத்தது இதில் கலந்துருக்கிற பொருள் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் பல நன்மைகள் இருந்தாலும் குறிப்பாக நம்ம இந்த நம்முடைய உஷ்காஃப் அல்லது ஒரு இருமல் அந்த ரிலேட்டடாக பார்க்கும்போது தொண்டை சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு மிக அற்புதமான தீர்வு கொடுக்குறதா இருக்குது. தொண்டை தசைகளை வலுப்படுத்துகிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் கிருமிகளை வெளியேற்றுறதுக்கு, இப்படி பல நன்மைகள் இதில் அடங்கி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்தம் பியூரிஃபை பண்ணுறதுக்கு, கொழுப்பு அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இப்படி பல நன்மைகள் இந்த நெல்லிக்காவுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆடாதோட இலை. இதுவும் பார்த்திங்கன்னா பல நன்மைகள் கொடுக்குற விஷயமா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த இலையினுடைய சாறை குடித்தா நுரையீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறது, இரத்த வாந்தி, கோழை இப்படிப்பட்ட விஷயங்களோ கூட சரி பண்ணுற தன்மை இந்த ஆடாதோடாகி இருக்குது. இது மூச்சு திணறல், இருமல், இரத்தம் கலந்த கோழை இப்படிப்பட்ட விஷயங்களை சரி பண்ணுற தன்மை கூட இந்த ஆடாதோடாக்கி இருக்குது. சரியா? அடுத்தது ஆடாதோட இலை பார்த்திங்கன்னா இருமல், சளி மற்றும் அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளை நமக்கு தீர்க்கிறதுக்கு மிக அற்புதமான விஷயமா இருக்குது. இதில் இந்த இலையில் அல்கலாய்டு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு மிக அற்புதமான விஷயம் இருக்குது. தொண்டை கரகரப்பு, அதிக சளி, சுவாச பாதைகளை இருக்கிற கிருமிகளை அழிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய இந்த தோடா இலைக்கு நல்ல நன்மை கொடுக்குற விஷயம் இருக்குது. இது நம்முடைய இந்த உஷ்காஃப் சிரப்பில் கலந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதிமதுரம். இந்த அதிமதுரம் அப்படிங்கிறதும் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம். சரிங்களா? இது சைனஸு, இந்த மாதிரி ஒற்றை தலைவலி, தலை பாரம் இப்படிப்பட்ட விஷயங்களை நீக்கிற தன்மை அதிகமாக இருக்குது. அதிமதுரம் பார்த்திங்கன்னா வயிற்றில் நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. வயிற்று புண்ணு வராமல் பாதுகாக்குது. அந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை மறக்கிற தன்மையை கூட கொடுக்கறதுக்கு இந்த அதிமதுரம் ரொம்ப சக்தி உள்ளதாக இருக்குது. சரிதான்? இந்த வறட்டு இருமல் இருக்கும் பாருங்கள், தொண்டையில் கரகரானி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அதெல்லாம் சரி பண்ணுற தன்மை இந்த அதிமதுரத்துக்கு அதிகமாக இருக்குது. இது நம்ம ட்ரையாகவும் எடுத்து அந்த அதிமதுரத்தை வாயில் போட்டுட்டு இருந்தால் கூட அது வறட்சி, அந்த இருமலெல்லாம் ட்ரை பண்ணுற தன்மை இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு இதில் சிரப் ஃபார்மேட்லேயே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது மிளகும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆன்டிபாக்டீரியல் தன்மை அதிகமாக இருக்குது. இதில் தொண்டையிலேருந்து வரக்கூடிய வலிகளிலிருந்து நிவாரணம் கொடுக்கறது, அப்புறம் பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்த்து போராடுற தன்மைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. செல் சேதத்தை குறைக்கிறது, திசுக்களை ஆரோக்கியப்படுத்துறது, ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை உயர் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி தன்மைகள் இருக்குது. வறட்டு இருமலை, ஆஸ்துமா இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம் இந்த மிளகில் இருக்குது. ஸோ இந்த பொருட்களெல்லாம் கலந்து தான் இந்த உஷ்காஃப் அல்லது இந்த இருமல் மருந்து நமக்கு தயாரித்து கொடுத்துருக்காங்க. மிக அற்புதமான ஒரு இணை உணவு, ஒரு இருமலை போக்குறதுக்கு மிக அற்புதமான ஒரு நிவாரணம் கொடுக்குற விஷயம். எல்லோரும் நீங்கள் இருமல் ட்ரை காஃபாக இருந்தாலும் சரி, இல்லை கோல்டு காஃபாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பலன் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்களையும் வாங்கி பயன்படுத்த வைங்க. வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றின டீட்டெயில் போட்டிருக்கோம், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துக்கிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி கொடுத்து அவங்களையும் பயன்பெற வைங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டோர் டீட்டெயிலில் ஆப்பில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கே ஸ்டோர் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அந்த ஸ்டோரில் போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.